போரின் நடுவில் கூட ஒரு காதல் மலர்ந்தது. இலங்கையின் போராட்ட வரலாற்றில் பலர் நினைவில் நிற்கும் பெயர் பிரபாகரன். ஆனால் அவரின் வாழ்க்கையில் அமைதியாக நின்ற ஒரு நிழல் இருந்தது, மதிவாதினி. கல்லூரி மாணவியாக இருந்த மதிவாதினி தமிழர் உரிமைக்காக குரல் கொடுத்தவர். அந்த போராட்ட பாதையில் தான் இருவரும் சந்தித்தார்கள். ஒரு பக்கம் போராட்டம், மற்றொரு பக்கம் காதல். உன்னை இழந்தால் என் வாழ்க்கையே வெறுமை என்று சொல்லாமல் உணர்த்திய காதல் அது. 1984 சென்னை அருகே எளிமையான திருமணம். ஆனால் அந்த காதல் பின்னால் ஒரு இனத்தின் வலி இருந்தது. குண்டுகள் சத்தம் கேட்ட நாட்களிலும் மதிவாதினி அருகில் இருந்தார். ஒரு தலைவரின் பின்னால் இருந்தது ஒரு மனைவியின் மௌன தியாகம். சில காதல்கள் வரலாற்றில் எழுதப்படாது, ஆனால் மக்கள் மனதில் என்றும் வாழும்.